ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சூப்பரான வீடியோ 100% உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சொந்த குடோன்லேயே தயாரிக்கக்கூடிய நாட்டு வெடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கக்கூடிய ஆண்டவரோட இது. ஆண்டவர்னால் யாரும் கிடையாது, நம்ம கமல் தாங்க. கமல் போட்டிருக்கக்கூடிய சூப்பரான நாட்டு வெடி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராக் போட்டிருக்கக்கூடிய சூப்பரான நாட்டு வெடியும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெரைட்டிஸான நாட்டு வெடியெலாம் இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹல்க்குது சரிங்களா. நாட்டு வெடியில் இவ்வளோ ரகம் இருக்குதா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் கட்டாயமாக பிடிக்கும். எப்பேற்பட்ட ஒரு ஃபங்க்ஷனுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ராக்கு இருக்கிறதுலே பெருசு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னு தெரியுதுங்களா, இது வந்து நரகாசுரனுக்காக தான் நம்ம வந்து தீபாவளியே கொண்டாடுறோம். அந்த ஒரு அட்டகாசமானது அது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸு. நம்ம கிரிக்கெட் ஃபேன்ஸுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸு பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கக்கூடிய அட்டகாசமான ஒரு நாட்டு வெடி. அதுவும் இல்லாமல் கோல்டன் பாம்பு பார்த்திங்கன்னா கோல்டன் பாம்லேயே பிக் சைஸு. அதை மட்டும் இல்லாமல் வரிப்புலி ஏதோ கேட்குறான், என்னடா வேணும் உனக்கு மாஸ்டர்? இருக்கிறதுக்கு பெரிய சைஸ் நாட்டு வெடி நம்ம சரக்கு இறக்குங்க. ஓ பெருசா? சரிடா விட்றா, உனக்காக நான் கொடுக்குறேன். இதுதாங்க இருக்கிறதுலே அட்டகாசமானது 3 கிலோ பேப்பர் பாம்பு. இது வெடிச்சிங்கன்னா உங்கள் தெருவிலேயே நீங்கள் 10,000 ரூபாய்க்கு மேலே வெடித்த மாதிரி பேப்பர் வந்து கொட்டு. இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம குடோன்லேயே தயாரிக்கப்பட்டது. அதனால இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லா நாட்டு வெடியோட ரொம்பவே கம்மி ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல்லே ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எல்லா கடையோட நம்ம கடையில் நாட்டு வெடி ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். விலை கம்மியாகிறது மட்டும் இல்லாமல் சத்தம் தாறுமாறாக இருக்க போது வாங்க டெஸ்டிங் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாத்தையுமே இப்போ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ராக்கு, பார்த்திங்கன்னா இது வந்து ஹல்க்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸு. அது இல்லாமல் நம்ம இளைய தளபதி லியோ. இதை வந்து காட்டவே இல்லை நான். இனிமேட்டுக்கு ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக காட்டுறேன். வாங்க இதை எல்லாமே டெஸ்டிங் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான டெஸ்டிங் வீடியோ. இதை வெடித்து பார்த்துடலாமா? வாங்க இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பற்ற வச்சாச்சு. எது வந்து நான் பற்ற வச்சாச்சு, நல்லா புகை வந்துகிட்டு இருக்குது. சூப்பராக வெடிச்சிருக்குங்க. இது வந்து அட்டகாசமாக இருக்குது. இப்போ நான் வெடிக்கிறதுல இந்த செக்ஷனில் எது சூப்பராக வெடிச்சிருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதிக பேர் யாருக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து 2வது ஹல்க் பாம்பு. ஹல்க்கு அதிகமாக பேப்பர்ஸ் போயிருக்குது. சரிங்க, இதை செக் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து 3வது வெடிக்கக்கூடிய பாம்பு ராக்கும் ஓரளவுக்கு சூப்பர். ராக்கோட பாம்பையும் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸு. நம்ம தோனி என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டுருவோம். தோனி வச்சு 6 அடிக்கிறாரா இல்லைன்னு பார்ப்போம். பாருங்கள், ஹெலிகாப்டர் ஷாட்லாம் அடிக்கிறார் தோனி. பார்த்திங்கன்னா பறந்துட்டு போய் தனியாக விழுவுது. ஓகேங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரிப்புலிக்கு ரொம்ப பிடிச்சது உருட்டு. அவன் நிறையா உருட்டுவான். அதேமாரி தான் இந்த உருட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் என்னது, இது அவன் டெஸ்டிங் பார்க்கணும். க்ரீன் கலர் உருட்டு அவனுது. நாங்கள் 2 பேரும் மாற்றி மாற்றி பற்ற வைக்கிறோம். யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு இன்றைக்கி பார்த்துடலாமா? வாங்க வைக்கலாம். இது வந்து அவனோட வெடி, அவனுக்கு வச்சு பார்க்கலாம். சூப்பரான உருட்டு. ரொம்ப சீக்கிரமாக வீடியோ போகுதுங்களா? ஆமாங்க, நிறைய வீடியோஸ் டைமிங் கொடுக்க வேணான்னு ஃபாஸ்ட்டாக கொடுத்துருங்க. இது வந்து பாருங்கள் க்ரீன் கலர் பாம்பு. வரிப்புலி இதை அட்டகாசமாக வெடிச்சிருக்குங்க. நல்ல உருட்டு வெடினா உருட்டு வெடி தான். பார்த்திங்கன்னா அட்டகாசமாக பேப்பர் வந்து வெடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னது, இதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இது எந்த அளவுக்கு வெடியுது, இதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை கலர் பேப்பர் பாம்பு ஓடுங்க, வெடிச்சு தள்ளிருச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவன் தான் வின் பண்ணிட்டான். ஐயோ, அதை வேற பார்க்க முடியாது. நடக்கணும்னு தோணும். கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம். ஆமாம்மா, இவர் தான் ராஜா. ஓகேங்க, இப்போ மீடியம் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பார்த்துடலாம். சும்மாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸு செக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிக் சைஸில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரோலக்ஸு அட்டகாசமான இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆண்டவர். அது மட்டும் இல்லாமல் ராக்கு. இவங்க 3ல் யார் சூப்பராக இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஆண்டவரை வந்து நம்ம பையன்கிட்ட கொடுத்துடலாம். இதை வச்சுக்கிடா சும்மா வச்சுக்கிடா பார்க்கலாம்டா யாரோட இது சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது எது சூப்பராக அடிக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இதோட டெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஸ்லோ மோஷன். ஏன்னா பிக் பாம்புங்கிறதுனால சூப்பராக இருக்குது. அல்ட்ரா ஸ்லோ மோஷனில் பாருங்கள் வெடிச்சது எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பேப்பர் எப்படி செதறதுன்னு மட்டும் பாருங்கள். சவுண்டு மட்டும் லைவாக இருந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரஜினி. இதுவும் சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டுமே ஒன்று சலிச்சதில்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து ரோலக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர், நம்மளோட ரஜினி. இதுவும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஸ்மோக் எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். ஹாய் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லைக்கன் ஆல் ஐக்கான் போட்டுட்டு வந்து என்னோட டான்ஸ் ஆடுங்க. நம்மளோட மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ எங்கே வைக்கலாம் எப்படி வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் நமக்கு போதும். நம்ம ரிட்டுக்குன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்போம். அவர் வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா இதையும் நாமளே வெடித்து தள்ளிடுவோம். அவருக்கு மட்டும்தான் டெஸ்டிங் வீடியோ காட்ட தெரியுமா, நமக்கு காட்ட தெரியுங்கிறத நிரூபிப்போம். வாங்க இந்த ஸ்டெப்பு போட்டு அப்புறம் ஆரம்பிக்கலாம்.
இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன். இந்த இடத்துல தான் நான் வச்சுருந்தான். என்ன மறைச்சிக்கிட்டே இருக்கான். மாட்டிக்கிட்டான். பிளாக் ஷேப் மாட்டிக்கிட்டியா? பிளாக் ஷேப் இந்த பொழப்புக்கு ஏன்டா இப்படி பண்ணுற? இருடா புடுறா, ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடியே நிற்கல. ஓடிட்டல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா மெகா சைஸில் இருக்கிறதுலே பெருசு ஹல்க்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நரகாசுரன் அட்டகாசமாக இருக்குங்க. இதோட ஸ்லோ மோஷன் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மெகா சைஸ் பாம்புங்கிறதுனால அது இல்லாமல் ஹைட்டு அதிகம், சரிங்களா? அதுவும் இல்லாமல் ராக்கு, சரிங்களா? இது மூணையும் வந்து வெடித்து காட்டுறேன், எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எது பெஸ்ட்டாக இருக்குங்கிறதே எனக்கு சொல்லுங்கள். குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் பேப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ராக்கோட குவாலிட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் நரகாசுரனத்தையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நரகாசுரனது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்பீரமாக வந்து பிக்சர்ஸ் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்குன்னு பாருங்கள். தரத்தில் வந்து கொஞ்சம் கூட பிசுரே இருக்காதுங்க, அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்சதுனால ஹல்க்கு கொண்டு வந்திருக்கும். இதில் வேறு ஏதாவது வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ வருஷத்துக்கு புதுசாக நம்ம அதையும் அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இதில் இருக்கிறத டெஸ்டிங் பார்த்துடலாம். இன்றைக்கி கார்டே அதிர போகுது. நம்ம ஹல்க்கை எடுத்த உடனே வைக்க போகிறோம், அதனால தான் கார்டு அதிர போகுது. வாங்க இதை செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்ற வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா புகைய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குதுங்க, அட்டகாசமான வெடிங்க. பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டதிடுச்சு பாருங்கள், எப்படி பொடியாக கொட்டுது பேப்பர் அப்படின்னு. பார்க்குறது ஒரு கண்கொள்ளா காட்சிங்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்குங்க. பட்டாசு மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் வந்துருங்க, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நரகாசுரன் வெடி. இது வந்து அட்டகாசமாக இருக்குதா இல்லை இதுக்கு முன்னாடி வெடிச்சதா இதுக்கப்புறம் வெடிக்க போகிறதானு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எது இருக்கிறதுலே சூப்பராக இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். இது வந்து நரகாசுரன். இது வந்து பார்த்திங்கன்னா பற்ற வச்சு புகை வந்து வந்துகிட்டு இருக்குது. இது எப்படி வெடிக்குது பாருங்கள். இது பாருங்கள், சவுண்டு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மெனக்கெட்டு ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கும்போது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ராக்கு. ஏன்னா ராக்கில் சின்னது பெருசு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். வரிசையாக ராக்கை விடுவோமா, தூக்கி வச்சாச்சு இல்லை. இப்போ இதையும் பற்ற வச்சு டெஸ்டிங் பார்த்துடலாம். ராக்குக்கு வந்து ராக்குங்கிறத நிரூபிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி இருந்த நரகாசுரன் தாங்க அட்டகாசமாக இருந்துச்சு. உங்களுக்கு எது பிடிச்சிருச்சு? மாஸ்டர் என்ன மன்னிச்சிருங்க. என்னடா வரிப்புலி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க? உனக்கு என்னடா வேணும்? போடா, நீ தான் வரமாட்டேன்னுட்டல, போகிறேன்னு சொல்லிட்டுல. மாஸ்டர் என்னை ஒரே ஒரு டைம் மன்னிச்சிருங்க. எனக்கு கெஞ்சி கேட்குற, மன்னிச்சு என்னை ஏற்றுக்குங்க. இந்த வெடியை நான் தான் வைப்பேன், சொன்னால் கேளுங்க. போயிரு, ஒழுங்கா ஆப்பு வச்சிருவேன். சரி, உனக்கு தானே வேணும், இரு, இப்போ நான் கொண்டாந்து வைக்கிறேன். உன்னை நான் மன்னிக்க போகிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்ற வச்சு மன்னிச்சிடலாம். இவன் இருக்கிறானா இல்லையான்னு தெரில. ஒரு டைம் கடைசியாக ஒரு டைம் இவனை பார்த்துக்குங்க. பாருங்கள், ஆடாடா இன்னும் கீழே விழுந்துருச்சு. இவன் உயிரோடு இருக்கணும்னு இந்த சின்ன குழந்தைங்கலேருந்து பட்டாசு வரைக்கும் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கான். ஓகேடா வாடா, இது உனக்கு தான். இந்த கோல்டன் பாம்பை நீ வெடிச்சிக்க, ஓகேவா? சந்தோஷமா? புடுறா, பிடிச்சி இது எப்படி இருக்குன்னு அவன் வெடிச்சு காட்டுவான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோல்டன் பாம்பு சூப்பராக இருக்கும். மெகா சைஸில் 1 kg பாம்பு எப்படி தான் இருக்குன்னு அவனே பார்த்துட்டு சொல்லட்டும். அவன் தான் ரொம்ப வரைச்சப்படுறானே. போடா பண்டி காட்டுறா எல்லாருக்கும். ஹாய் மக்களே, நம்ம மாஸ்டர் மட்டும்தான் டெஸ்டிங் பார்ப்பாரா? நானும் டெஸ்டிங் பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கோல்டன் பாம்பை பற்ற வச்சிருவோமா? என்ன பகை வருது, பற்றிக்கிச்சு, ஓடுறீ. அட்டகாசமாக பொறுத்துக்கிட்டு எரியுது. என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே. என்னங்க நடக்குது? கோல்டன் பாம்பில் புகையாக வந்துட்டு. ஐயோ ஆத்தா, இதையா மாஸ்டர் எங்கிட்ட தலையில் வச்சாரு? வெடிச்சிருந்தா என்ன ஆகிருக்கும்? மாஸ்டர் இன்னமேட்டுக்கு பட்டாசு வெடிக்க எனக்கு கூப்பிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவை ஆரம்பத்துலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மெகா பேப்பர் பாம்பு வந்தாச்சு. கிட்டத்தட்ட 3 kg பேப்பர் பாம்பு. வாடா தூக்கிக்கிட்டு வாடா. மாஸ்டர் ஒரே ஒரு மச்சு போட்டுக்கிட்டா? போட்டுக்கிடா, அது உள்ள தூரத்தில் போடுறா. ஊரெல்லாம் இருக்குது செடி, நாங்கள் வெடிக்க போகிறோம்டா. வெடி எப்படி மாஸ்டர் இருந்துச்சு? ஒரே வெடி தான் மாஸ்டர். இந்த காடியை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஊர் பக்கம் ஓடிடலாம். இருடா, இதை பற்றி பார்க்கலாம். சூப்பரான பேப்பர் பாங்க, 3 kg. இது அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ பெரிய பேப்பர் பாம்பை நீங்கள் வெடிச்சிருப்பீங்களா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேட்டுக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வரிப்புலி கிராக்கர் சேனலில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கங்க. எத்தனை வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் டெலிவரி கிடைக்கும், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிப்புலி பார்த்தா சொல்லலாம். நீ வரிப்புலி பார்த்த வைடா. மாஸ்டர் நீங்களே வைங்க. வேணாம் நீங்களே வைங்க மாஸ்டர். வெடி பார்த்து ஆச்சரியமாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவன் எஸ்கேப் ஆகிட்டான். நம்ம தான் பற்ற வச்சு ஆகணும். ரொம்பவே சேஃபாக வெடிக்கணும். பார்த்தீங்கன்னா பேப்பர் பம்ப் இருக்கிறதுலே மெகா சைஸுங்கிறனால நல்ல இடம் இருக்கிற இடமா வச்சு வெடிங்க. நல்லா தாராளமாக சேஃப்டியாக வைங்க. சூப்பராக இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு நான் ஜூமிங்கில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் இருக்கிறதுலே மெகா சைஸ் பேப்பர் பாம்பு.
அப்படியேங்க அப்பா எப்படி வெடிக்குது பாருங்கள், செம்மையாக இருந்துச்சுங்க. 20 நேரம் வெடிச்ச எல்லா வெடியோட பயங்கரமான வெடி. கிட்டத்தட்ட 10,000 5,000 பட்டாசு வாங்கி வெடிச்ச மாரி ஆயிடுச்சு. காடே மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லா டெஸ்டிங் வீடியோ உங்களுக்காக காத்துட்டுருக்கு. வரிப்புலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக உங்களுக்கான வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி வீடியோஸ் எங்களுக்கு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் எது வேணும் உங்களுக்கு, நாட்டு வெடியில் என்ன எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொண்டு வர போகிறோம். அது இல்லாமல் நம்ம ஃபண்டு சீட்டு நடத்திட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பேப்பர் பாமும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஹோல்சேலில் கிஃப்ட் பேக்கு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் மேலே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் கொடுத்துருங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்குங்க. பாய் நண்பா. பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 100% கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு அதிகமாங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க.